விக்கிற மாடலேஷன் சரியில்லை. இந்தா கத்தி எடுத்துக்க. என்னது கத்தியா? இது கத்தி நிட்டுறியா? மதுரைக்காரனு கையே கட்டி வேலை பீச்சா? காலையில் எழுந்திரிச்சு நெய் குடிப்பேன். ஸ்வீட் பொட்டேட்டோ பாயில் பண்ண போகிறோம். பாயில் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்ப போகிறோம். ஆல்ரெடி வந்து கண்ணா பின்னான்னு லேட் ஆயிடுச்சு. மணி என்ன தெரியுமா? 9. எங்கள் ஆஃபீஸ் டைம் வந்து 10 மணி. ஒரு நாள் கூட நான் டைமுக்கு போனதா சரித்திரமே இல்லை. இதில் வேறு எங்கள் அம்மா சாமி கும்பிட்டு சொல்கிறாங்க. கைஸ், மார்னிங் எழுந்திரிச்சு ரைஸ் வாட்டர் ஃபேஷியல் பண்ணுங்கள். ரைஸ் வாட்டர் ஃபேஷியல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். லிட்ரலி எனக்கு வந்து அதனால நிறையா மேஜிக்லாம் நடந்தது. அது என்னன்னு நான் சொல்கிறேன், தனியாக ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். லேட் ஆச்சு, கிளம்பு. நான் அப்படியே போய் குளிச்சுக்கிறேன். குளியல் போட்டு வந்தேன். நான் இருக்கிற அவசரத்தில் எங்கள் அம்மா வேற சாமிக்கு வந்து பூ போட்டு போகணும்னு சொன்னாங்க. 10 நிமிஷம் தான் இருக்குது ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்கு. எங்கள் அம்மாவே என் மேலே கருணை கட்டி வேகமாக போட்டு வா கிளம்பு அப்படின்றாங்க. சாமி கும்பிட்ற டிஸ்டர்ப் பண்ணாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க நல்ல மனசுக்கு அம்பாள் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். ஆஃபீஸ் வந்து மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அதுதான் வீட்டில் டைம் இல்லைல்ல. Tak din din ta ta tak din din ta